முந்தா நாள் நைட்டு வாழ்க்கையிலே மோசமான நைட்டு. என்ன கதை ஹேசல் ஜெலாட்டோக்கு டிவார்மிங் பண்ணி நாள் ஆயிடுச்சு. நைட்டு ஃபுல்லா பட்னி போட்டு தான் காலையில டேப்லெட் கொடுப்பேன். நானும் நைட்டு சாப்பிடல, செம்ம பசி. ஆர்டர் பண்ணலாம்னு பார்த்தா நான் நினைச்ச ரெஸ்டாரண்ட் லாக். வேற ஒரு ரெஸ்டாரண்ட்ல தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ஹேசல் ஜெலாட்டோ என்னை தூங்கவே விடல. நானும் என் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு சீரிஸ் பார்த்துட்டு இருந்தேன். மேக்ஸிமம் ஹேசல் ஜெலாட்டோ நைட்டு தான் சாப்பிடும். நேத்து நைட்டு ஃபுல்லா சாப்பாடு போட வச்சிருந்தனால என்னைய தூங்க விடல. நல்ல மனுஷன் ஆர்டர் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கையில கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்ப நான் சரியா சாப்பிடும்போது 2 மணி. ஒரு புவர் ஸ்லீப் சைக்கிள். காலேஜ் முடிச்சுட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேஎம் கேஃபே கூட்டு போனாங்க. அங்க போயிட்டு கண்டதுக்குள்ளே இது எதுவும் சாப்பிடாம பப்ஸ் ஒரு கடி, அவக்கடை ஷேக் ஒரு குடி முடிச்சிட்டு நான் OLXல நேத்தே பேசி ஒருத்தவங்கள்ட்ட வீடு நம்பர் வாங்கியிருந்தேன். அதை பார்க்க தான் போயிட்டு இருக்கேன். ரெண்ட் கேட்டா என் பட்ஜெட் காடி ட்ரிபிளா இருக்கு. மத்தியான சாப்பாடு ஒரு ஹாஃப் மீல் கடையில வாங்கி தான் நானும் என் ஃப்ரெண்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு என் ஃப்ரெண்டை மெட்ரோல போய் டிராப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து குட்டி தூக்கத்தை போட்டு எல்லா பதத்தையும் கழுவி வச்சுட்டேன். எனக்கு நைட் 8 மணிக்கு அண்ணா நகர்ல ஒரு வேலை இருக்கு. ஜம்முன்னு குளிச்சு ஜில்லுன்னு கிளம்பிட்டேன். பாடியை கூல வச்சுக்க சியா சீடு பிளஸ் கடல் பாசி அந்த தண்ணி தான் நேற்று காலையில இருந்து குடிச்சிட்டு இருந்தேன். ஒரு வழியா பயங்கர டிராபிக்கு அப்புறம் அண்ணா நகர் ரீச் பண்ணியாச்சு. எல்லாரும் நிம்மதியா வீட்டுல இருந்த மனுஷன் உங்களை பார்த்துட்டு தான் அண்ணா நகர் விட்டு போவேன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணி எடுத்துட்டேன். இது நான் வீட்டுக்கு போய் தூங்கினாதான் நாளைக்கு ஹயாத்தா இருக்க முடியும்.